ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நாங்கள் புதுசாக ஒரு ப்ராடக்ட் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அதுதான் தரமான விஎஸ் ஸ்டெபிளைசர். இந்த ஸ்டெபிளைசர் வந்துங்க ஏசிக்காகவே தயார் பண்ணது. மற்ற பிராண்டு மாதிரிலாம் கிடையாது. நாங்கள் விளம்பரத்தை மதிக்கிறது கிடையாது. காரணம் என்னென்னா, விளம்பரத்தை நாங்கள் மதித்தோம்னாலே நாங்கள் செய்யக்கூடிய ப்ராடக்டோட குவாலிட்டி கம்மியாகும். அதனால் விளம்பரம் இல்லாமல் தான் நாங்கள் இந்த வியாபாரத்தை தொடங்கியிருக்கோம். ஃபஸ்ட்டு எங்களுக்கு குவாலிட்டி தான் முக்கியம், அடுத்தது தான் விளம்பரம். விளம்பரம் என்றைக்கு நம்ம பண்ணிக்கலாம். எங்களுடைய ப்ராடக்ட் தரமான இருந்தால் விளம்பரமே எங்களுக்கு தேவையில்லை. எங்கள் ப்ராடக்டோட பேர் விஎஸ் ஸ்டெபிளைசர், தரமான ஸ்டெபிளைசர். ரெண்டாவது, இந்த ஸ்டெபிளைசர் எனி ப்ராப்ளம் வந்துன்னா நீங்கள் ரிப்பேர்லாம் பண்ண வேணாம், நீட்டாக எடுத்துகிட்டு வாங்க, ஃப்ரீ ரீப்ளேஸ்மெண்ட்டே கொடுத்துட்றோம். நாங்கள் விளம்பரம் கொடுக்காம இந்த ஸ்டெபிளைசர்கள் விலையை பாதியாக குறைத்திருக்கோம். விளம்பரம் கொடுத்தாலே இந்த ஸ்டெபிளைசர் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். அது நுகர்வோர், அதாவது வாங்கக்கூடிய உங்கள் பையிலேருந்து நாங்கள் அந்த பைசா எடுக்கிறது மாதிரி இருக்கும். உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே உங்கள் பைசா எடுக்கிறது மாதிரி இருக்கும். எங்களுக்கு விளம்பரம்லாம் தேவையில்லைங்க. நாங்கள் குவாலிட்டியாக பண்ணணும்னு எய்ம் பண்ணுறோம். ப்ராடக்டை சூப்பராக பண்ணியிருக்கோம். நான் சொன்னதை விட நீங்கள் ஒரு முறை எங்களுடைய விஎஸ் ஸ்டெபிளைசர், விஎஸ் எலக்ட்ரானிக், என்னுடைய டெலிஃபோன் நம்பர் 9381364392க்கு ஃபோன் பண்ணி எப்போ வேணும்னாலும் ஸ்டெபிளைசர் வேணும்னா உடனே நாங்கள் கொடுக்குறோம். விலை குறைந்த விலை. விஎஸ் ஸ்டெபிளைசர் உங்கள் ஏசியின் நண்பன்.